ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே கிளம்பிட்டோம்னா மூணாருக்கு தாங்க. நாங்கள் வந்தது மதுரை, தேனி, போடிமெட்டு வழியாக வந்தோம். போடிமெட்டில் வரைக்கும் கொஞ்சம் ரோடு ஸ்மார் தான். ஆனால் நெக்ஸ்ட்டு உண்மையிலே நல்ல இப்போ புதுசாக ரோடெல்லாம் நல்லா அகலப்படுத்தி நல்லா க்ளீனாக போட்டிருக்கு. Be the greatest. Everybody on the fake shit. I look around and feel like everybody is the fakest. I make this every day and I'm impatient, hoping one day I blow up from the basement. Statement, the top is so vacant. I don't hear shit that I think is amazing. Waiting for my day when I'm playing sold out shows for 1,000 faces. Hey, give me that crown, get in my way and to be put down. It ain't your place, all this my town. If I want that shit, then I'll get it right now. I'm losing it, the noose it fits. I'm losing shit, a stupid myth. You choose to live or choose to dip. You choose to fight or lose your grip and lose a gift. Oh, அதுவும் இல்லாமல் நாங்கள் போகிறப்ப ஒரு மாதிரி லைட்டாக மழை பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப ஹெவி ரெயின்னு சொல்ல முடியாது, ஒரு மீடியமான ரெயின். நல்லா ஏற்கனவே மூணாறு கூலிங்கு, அதில் மழை பெஞ்சால் சொல்லவே தேவையில்ல. நல்லா சூப்பராக இருந்துச்சு கிளைமேட். நீங்களே பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். There's no mercy in this world, just hunger-thirsty persons in different versions. Each new update, that shit worsens. Why? Pull back the curtain and you'll see the different vermin. We all have different burdens that all seem to cause disturbance. Yo, so do me a favor, don't treat me like a neighbor. Don't need the different flavors of your problems just to savor. ஓகே கைஸ், நம்ம ஒரு வழியாக மூணார் ரீச் பண்ணிட்டோம். மூணார் ரீச் பண்ணோன்னா இந்த தேயிலை தோட்டத்தை பார்த்தோன்னா நம்ம மனசில் இருக்கிற டென்ஷன் எல்லாமே இறங்கிடும். அந்த க்ரீனரியை பாருங்கள் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு. ஃபுல்லாக எங்கே பார்த்தாலும் பச்சை பசேன்னு இந்த தேயிலை தோட்டங்கள். இதெல்லாம் உண்மையிலே நம்ம லைஃப்பில் பார்க்க வேண்டிய விஷயம். மறக்காமல் மிஸ் பண்ணாமல் நீங்கள் ஒரு தடவையாவது உங்கள் லைஃப்பில் மூணார் போங்க. இதான் நாங்கள் தங்கியிருந்த ரிசோர்ட்டு, மவுண்ட் வேலி ரிசோர்ட். இந்த ரிசோர்ட்டு மூணார் டவுனை விட்டு தள்ளி தான் இருக்குது. டவுன்லேருந்து ஒரு 3 or 4 கிலோமீட்டர்ஸ் வரும். பள்ளிவாசலுங்கிற ஜங்ஷன்லேருந்து ஒரு 1 கிலோமீட்டர். உண்மையிலே ரொம்ப சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. அமைதியாக ஹில் டாப்பில் இருக்குது. மெயினாக இந்த ஹில் டாப் வியூக்காக தான் இந்த ரிசோர்ட்டை நாங்கள் செலக்ட் பண்ணோம். உண்மையிலே ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக வச்சுருக்காங்க. இங்கே இருந்து அந்த வியூ பாயிண்ட் தான் ரொம்ப அமேசிங்காக இருக்குது. இங்கே ஒரு வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது, அதோட சவுண்டு தான் கேட்குது. மைக்கில் எந்த அளவுக்கு கேப்சர் ஆகும்னு தெரில, என்னால் ஃபீல் பண்ண முடியுது. அந்த வாட்டர் ஃபால்க்கு கிட்டே போய் உள்ள வீடியோ நான் காட்டுறேன் உங்களுக்கு. நல்லா ரோஸ் எல்லாம் நல்லா பெருசாக இருக்குது, நல்லா நீட்டாக இருக்குது. நாங்கள் நேற்று 3 o'clock போல் வந்தோம். மார்னிங்கே இங்கே உள்ள க்ளீனிங் ஸ்டாஃப்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நல்ல ஒரு சைலண்ட்டான ப்ராப்பர்ட்டி. ரூம்ஸ்லேருந்து பெரிய அளவுக்கு உங்களுக்கு வியூஸ் இருக்காது, ஆனால் ரூம் ரொம்ப நீட்டாக இருக்குது. உங்களுக்கு வியூ வேணும்னா இந்த மாதிரி வெளியில் வந்துடலாம். இதுதான் ரிசப்ஷன், இதெல்லாம் ரூம்ஸு. நான் தங்கியிருந்த ரூம் உங்களுக்கு காட்டுறேன்.
இது பார்த்தா என்டையர் பியூட்டிஃபுல்லான வியூ. இது ரெஸ்டாரண்ட். இங்கேயே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு காம்ப்ளிமெண்ட்ரியாக கொடுத்துட்றாங்க. ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. நேற்று டின்னர் கூட இங்கே தான் சாப்பிட்டோம். இந்த ரிசார்ட் வந்து ஒரு டீ பிளான்டேஷன் நடுவில் இருக்கிறதுனால க்ரீனரிக்கு பஞ்சமே இல்லைங்க. இந்த ரிசார்ட்டில் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. இதிலேருந்து ஜஸ்ட்டு ஒரு பக்கத்துலேயே ஒரு வாட்டர் ஃபால்ஸ் ஓடுது. அதோட சவுண்டு நம்ம இங்கே இருந்தாலே கேட்க முடியும். கேமராவில் எந்த அளவு கேப்சர் பண்ணியிருக்கேன்னு தெரில. பட் ஆனால் நேரில் பார்க்க உண்மையிலே செம்ம பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. நல்லா நாங்கள் போனது ஒரு ரைனி சீசனுங்கிறதுனால வாட்டர் ஃப்ளோவும் நல்லா சூப்பராகவே இருந்துச்சு. இங்கேருந்து ஜஸ்ட்டு 1 கிலோமீட்டர் தான் அந்த வாட்டர் ஃபால்ஸுக்கு. நம்ம கிட்டக்க நின்று வேணால் ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம். பட் ஆனால் அங்கே குளிக்கிறதுக்கு அனுமதி இல்லை. இதுதான் நாங்கள் தங்கியிருந்த ரிசார்ட்டு. இதுதான் இந்த பாதையில் தான் வரணும். பட்டு இது பயங்கரமான ஒரு ஏற்றங்க. ஃபஸ்ட் கியரில் மட்டும்தான் வண்டி ஏறும். எந்த வண்டியாக இருந்தாலும் ஃபஸ்ட் கியரில் தான் ஏறும். இறங்குறது ஈஸியாக நாங்கள் இறங்கி வந்துவிட்டோம். இந்த மேலே ஏறுறது ஜஸ்ட்டு ஒரு 10-20 மீட்டர்ஸ் தான் இருக்கும். பட் ஆனால் செங்குத்தாக இருக்கிறதுனால ஏறவே முடியல. என் கிட்ஸே பாருங்கள் எவ்வளோ ரொம்ப கஷ்டப்பட்டு ஏறுறாங்கன்னு. ஆனால் உண்மையிலே இந்த டாப்பில் இருந்தால் தான் அந்த ரிசார்ட்டே அழகாக தெரியுது. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மூணாரோட நிறையா வீடியோஸு கண்டினியூ ஆகும். இந்த ஹோட்டலோட காண்டாக்ட் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நாங்கள் போனது சீசன் டைமுங்கிறதுனால கொஞ்சம் சார்ஜ் ஜாஸ்தியாக தான் இருந்துச்சு. நீங்கள் அவங்கள்ட்ட காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. அண்ட் சீசன்லலாம் நம்மளுக்கு ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் இது கிடைக்கும். இங்கே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு கொடுத்துருவாங்க, காம்ப்ளிமெண்ட்ரி அது. பாக்கி நம்மளுக்கு லன்ச்சு, டின்னரு இதுக்கெல்லாம் நம்மளுக்கு என்ன வேணுங்கிறதோ அதை செஞ்சு தர்றாங்க. அதுக்கு அவங்க எக்ஸ்ட்ரா பேமெண்ட்டும் வாங்கிக்கிறாங்க. உண்மையிலே பிரேக்ஃபாஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஓகே கைஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மூணாரில் நிறையா வீடியோஸ் இனிமேல் நம்ம சேனலில் வரும்.